மரியா வாங்க வாங்க ஒரே நிமிஷம் வாங்க பிளஸிங் வாங்கி போயிடுவோம். யாரோ ஒருத்தர் கொடுத்து எடுத்து சொல்லுமா நீ கொடுங்க. இல்ல தந்தை மாத்தின் பெயராலே அன்பில் பரல பிதாவே இதோ அந்த குடும்பத்தின் இந்த ஆண்டு முழுவதும் ஆசீர்வாதத்திற்காக நமக்கு நினைக்கிறோம். இது அந்த புதிய ஆண்டு நம்முடைய பிரசனமானது தொடர்ந்து வழிநடத்தின கிருபை பெறுதலும் ஆண்டு உனக்கு ஆசீர்வாதம் காப்பாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உண்மையில் ஒளிர் செய்து மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கமாக திருப்பி உனக்கு அமைதி வருவாராக. எல்லாம் இறைவன் தந்தை மகன் பெயராலே Happy Christmas! Okay.